ஏம்மா ஏம்மா, இந்த சுடிதாரில் நான் எவ்வளோ அழகா இருக்கேன்னு பார்த்தியா? நல்லா இருக்குல்ல? ஏமா நெட்டவள்ளி, நீ என்ன ஃபேஷன் ஷோக்கா போற? கோயிலுக்கு தானே போற? ஒரு அழகான அடக்க உடக்கமா பொண்ணா சேலையை கட்டிட்டு போவியா? இந்த உலகத்தில் நான் அழகா இருந்தாலே இவளுக்கு பிடிக்காது போலுக்கே. அந்த பிள்ளைய பாக்குறது சரிதான், அது இதுன்னு சொல்லி அந்த பிள்ளைய வாயடிச்சு அழ வச்சிடாம நல்லபடியா பேசிட்டு வரணும், சரியா? எங்களுக்கு எல்லாம் தெரியும். என்ன அந்த பிள்ளைய நான் அள வச்சு என்ன கொடுமையாப்படுத்த போறாங்க? சரி சரி, இந்த சேலை நல்லா இருக்கா? நிறைய நகை நட்டுகள்லாம் அள்ளி போட்டாமா? ஆமா, நீ பெரிய செல்வ சீமாட்டி எலிசபெத் ராணி, கோயிலுக்கு போகும்போது அத்தனை நகை நட்டு அள்ளி போட்டுட்டா போவாங்க. சும்மா சிம்பிளா போயிட்டு வா போ. சரி சரி போறேன். ஏல சூர்யா, என்ன அவ வருவாளா வரமாட்டாளா? என்ன இம்புட்டு நேரம் காக்க வச்சுக்கிட்டு இருக்கா? அவளுக்கு என்ன பெரிய இவன்னு நினைப்போ? இருக்கா கோவப்படாத, இப்ப வந்துருவா. வந்துடுறேன்னு சொல்லி இருக்கால, பொறுமையா இருக்கா. இந்தா வந்துட்டால என் தேவதை. ஜோ, இதான் எங்க அக்கா நெட்டவள்ளி. வந்து வணக்கம் சொல்லிக்கோ. வணக்கம்மா. எனக்கு வணக்கம்லாம் சொல்ல வராது. ஓகே ஓகே சிஸ்டர்லா, எப்படி இருக்கீங்க? என்னது சிஸ்டரு இன்னும் லாவா? நான் உன்னோட நாத்தனாருமா. என்னது தேங்காய் நாரு நாத்தனாரா? சரி சரி சொல்லுங்க நாத்தனாரே. என்னம்மா ஜோதிகா, உங்க அம்மா கோயிலுக்கு வரும்போது பாவாடை தாவணி சேலெல்லாம் கட்டிட்டு போன்னு சொல்லி வளர்க்கறது இல்லையா? இதெல்லாம் இந்த யூத்தோட ட்ரெண்டு. நான் என்ன பாவாடை தாவணி சேலை கட்டிட்டு வர்றதுக்கு நான் என்ன ஆன்ட்டியா? என்னைய போய் ஆன்ட்டின்னு சொல்லிவிட்டாலே இந்த பிள்ளை. ஒரே வாயாடியால இருக்கு. நம்மளும் ஜீன்ஸு பேண்டே போட்டுட்டு வந்திருக்கலாமோ? ஏம்மா ஜோதிகா, உனக்கு நல்லா சமைக்க தெரியுமா? எல்லாம் நல்லா சமைப்பியா? ஓ, சுடுதண்ணி எல்லாம் நல்லா சமைப்பேனே. நீங்க சமைச்சா நான் நின்று பார்ப்பேன், அப்புறமா நல்லா சாப்பிடுவேன். அதெல்லாம் தெரியும் எனக்கு. என்னது சுடுதண்ணியே சமைப்பியா? டேய் சூர்யா, என்னடா சொல்றா? நீ என்னடா என்கிட்ட சொன்ன? அவன் நல்லா சமைப்பா, எனக்கு கால் மேல கால் போட்டு உட்கார வச்சு பாப்பா, வாய் நிறைய சமைச்சு போடுவான். நீ தானடா சொன்ன. அவன் என்ன சுடுதண்ணி சமைப்பேன்றா? எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கவே இல்லை. போடா, நான் வீட்டுக்கு போறேன். அக்கா அப்படியெல்லாம் சொல்லாதக்கா. அவ ரொம்ப நல்ல பொண்ணுக்கா, பாசமா நடந்துக்குவாக்கா. ஏன் ஜோதிகா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை? எங்க அக்கா என்ன கேட்குறாங்களோ எனக்கு தெரியும்னு தானே சொல்லணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். நீ இப்படி வீம்பு பண்ணி பேசியிருக்கனா எங்க அக்காவுக்கு வாய்க்கு வாய் நீ அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு தானே அர்த்தம். போ, எனக்கு கோவமா இருக்கு. ஏன் சூர்யா இப்படி உங்க அக்காவுக்காக என்னையே நீ திட்டுறல்ல? இனிமேல் நீ என்கிட்ட பேசவே வேணாம், நானும் பேசவே மாட்டேன். நான் போறேன், போ. மாயம்மா காதல் பொன்னம்மா, நீ என்ன விட்டு போனதென்னம்மா? நெஞ்சுக்குள்ளே காயமாச்சம்மா, எம்பட்டாம்பூச்சி சாயம் போச்சம்மா. அடியானோட காதல் கைரேக போல, பெண்ணோட காதல் கை கூட்ட போல. என் பிள்ளை ஒரு நாள் இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை. இவ்வளவு சோகமா இருக்கான். எல்லாம் ஒன்னால தாண்டி நெட்டவள்ளி. நீ வீட்டுக்கு வந்து பண்ண அலப்பறையில தான் அவன் எப்படி மனசொடைஞ்சு போய் இருக்கான். ஏம்மா, எனக்கு என்னம்மா தம்பியை கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்னாம்மா ஒரு எண்ணம். அவன் இவ்வளோ கஷ்டமாக இருக்கிறது எனக்கும் பிடிக்கலம்மா. அவன் விருப்பப்படி அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நாம் 2 பேருமே அவங்க வீட்டில் போய் பேசுவோம்மா. அப்போ போடி, நீயும் போய் உன் தம்பிகிட்ட சொல்லி அவனை சமாதானப்படுத்தி போடி. சூர்யா, நீ இவ்வளோ சோகமாக இருக்கிறது அக்காவால் தாங்க முடியலடா. ஒரே ஒரு பையன், ஆம்பளை பையன், என் தம்பின்னு நான் இவ்வளோ பாசமாக வளர்த்தது நீ இவ்வளோ வருத்தப்பட்டு இருக்கிறதுக்காகயா? நீ வருத்தப்படாதடா. உனக்கு மனசுக்கு பிடிச்சவளையே அக்கா கட்டி வைக்கிறேன்டா. வாடா, சந்தோஷமா இருடா. நாளைக்கு போய் அங்கே போய் பேசலாம்டா. அக்கா சாரிக்கா, நீ இவ்வளவு காயப்படுவேன் நானும் நினைச்சு பார்க்கலக்கா. நம்ம 2 பேருமா போய் அவங்க வீட்டில் பேசுவோம். நீ இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறினதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.